தனுஷை நான் என்ன பண்ணி இன்னொரு டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா நான் டைம் அவுட் கொடுத்துருவேன். வாங்க ஃபனி பேம்போ. தேங்க்யூ தேங்க்யூ. எப்படி போச்சு, எப்படி இருக்கீங்க? விருதெல்லாம் முடிச்சுட்டு சிறப்பாக இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். தேங்க்யூ. பல போராட்டம், பல கஷ்டம், அதுக்கப்புறம் தான் இப்போ வந்திருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாமே போராடி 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 மதியம் சாப்பாடு சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அப்பளம் தான் சமைத்த சாப்பாடு. சூப்பர். வெண்டைக்காய் பொரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு மார்க்கமாக தான் இருக்கீங்க தனுஷ் பிரதர். வேண்டாம். சைனா அதுவும் போராடி தாங்க எடுத்துச்சு. எல்லாமே போராட்டம் தான் வாழ்க்கையில். வாங்க முருகா, வாங்க வாங்க. வணக்கம் முருகா, எப்படி இருக்கீங்க? மாஸ்டர் கிரிப்ட் ஹாய் ஹாய் ஹாய், வெல்கம் வெல்கம் மை சேனல். நான் இப்போ தான் தேங்க்யூ ஏழுமலை, தேங்க்யூ. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன். வெல்கம் மை சேனல். என்னோ டச் பண்ணி விட்டேன்ப்பா. என் வீடியோ பார்த்தியா முருகா? இல்லை முருகா, கண்டிப்பாக பார்க்குறேன். ஏதோ ஒரு வீடியோ மட்டும் பார்த்தேன். அந்த சொனப்புழுக்கெல்லாம் இருந்துச்சு இந்த மரத்தில், அதை கூட எடுத்து போடுவீங்களா முருகா? ஐயோ, வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. மாஸ்டர் கிரிப்ட் தேங்க்ஸ். எஸ். விக்னேஷ் திவ்யா, திவ்யா சிஸ்டர் ஹாய் ஹாய், வெல்கம் மை சேனல். நீ பாகிஸ்தானியா? அப்படியா? என் நேம ஜீவனதி. ஜீவனதி. டானி ஹாய் டானி. ஐயோ, எப்படி இருக்குது அந்த மரம் ஃபுல்லாக அந்த சொனப்புழு இருக்குது. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டேன். மேடம் சொன்ன உடனே சைனா உங்கள் போட்டு விட்டுக்கே. பழங்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும், கீரை வகைகள் அதிகமாக சாப்பிட வேண்டும், தண்ணீர் அதிகமாக. தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் வினோத். ஒரு தாயா தகப்பனா அன்பா இவ்வளோ உறவுகள் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ கேர் பண்ணி பேசுறதுக்கு ரொம்ப நன்றி. கமெண்ட் போடலையே, அதே பார்த்தோன்னே வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அது ஒரு வீடியோ தான் பார்த்தேன். வாழ்க்கை என்பது ஒரு போராட்டக்களம். வென்றவன் வாழலாம், தோற்றவன் வாழ்வது மிக மிக கடினம். எல்லாமே போராட்டம் தாங்க. எல்லாமே போராடி போராடி தான் வர வேண்டியதாக இருக்குது. பாண்டிச்சேரி ஐ லைக் நியூ வெரி வே யூ ஆர் வெரி பிளேஸ் வெரி நைஸ். குமாரகுரு, பாண்டிச்சேரி பிடிக்குமா உங்களுக்கு? ஹாய்ப்பா, நியூ டு யுவர் சேனல். தேங்க்யூ தேங்க்யூ. தனசேகரன் தேங்க்யூ ஸோ மச், வெல்கம் மை சேனல். ஜீவநதி. ஜீவநதி, என் பேர் ஜீவநதிங்க. நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். மிஸ்டர் எஸ்பி ட்ராக், மேட்டூர் பிரகாஷ். ஹவ் ஆர் யூ சிஸ்டர்? மேட்டூர் பிரகாஷா? மேட்டூருக்கு வந்திருக்கேங்க நான். மேட்டூரில் அந்த முனியப்பன் கோயிலெல்லாம் தெரியுங்களா? ஃபேமஸான கோயில், டேம் பக்கத்தில். வந்திருக்கேன். நல்லா இருக்கும், நல்லா பார்த்துருக்கேன். ஜான்சன் ஹாய் அண்ணி. ஹாய் ஹாய், வெல்கம் வெல்கம். குமாரகுரு சார், பாண்டிச்சேரியில் ரூம் ரெஸ்ட்டு கிடைக்குமா ஒரு 6 மந்த்துக்கு? தெரியலையே, எனக்கு என்ன தெரியும். தமிழரசி ஹாய் சிஸ்டர், வாங்க, வெல்கம் வெல்கம். ஏம்மா மேடம் சொன்ன உடனே சைனா போட்டோ வெடிக்க
ஏ